हेलो स्टूडेंट्स आई एम रमणन इन वीडियो क्लास 11 बिजनेस मैक्स एक्सरसाइज 2.6 लेरंदे सम नंबर 7 पाक्क पोरों शो दैट द मिडिल टर्म इन द एक्सपेंशन ऑफ 1 प्लस एक्स टू पवर एन इज 1 इंटू 3 इंटू 5 एंड सो ऑन अप टू 2n माइनस 1 इंटू 2 पवर एन इंटू एक्स पवर एन डिवाइडेड बाय एन फैक्टोरियल प्रीवियस सिक्स्थ सम पाता अदे प्रोसीजर दा कुछ समोड प्रूफ वित्यासमा इरुक्कुम अवलोदा इप्पो नम्म कुडुत्तिरुक्कुर टर्म्स एझुतिडलाम इन 1 प्लस एक्स होल पवर 2n इधर एक्स ओड़ा वैल्यू एस इट इज 1 पारंग एक्स ओड़ा वैल्यू 1 ए ओड़ा वैल्यू एक्स एन ओड़ा वैल्यू 2n ओके इधर नम्बर वंदु 1 प्लस एक्स नो वच्चिकलां एक्स प्लस 1 नो वच्चिकलां उंगा सौकर्यं ना सम्मल कुडुत्तिरुक्कुर प्रोसीजर पड़िये पोयिडरें ओके नमक्कु तेरियुम जनरल टर्म जनरल टर्म T R plus 1 is equal to N C R X to the power of N minus R and A to the power of R. இப்பன அம்ம இங்க என்ன நல்லா கண்டுபிடுச்சு வச்சிருக்கோமோ சம்மல குடுத்துருக்கிற விஷயம் என்ன இன்ஃபர்மேஷன்ஸ் குடுத்துருக்கோ அது எல்லாத்தையுமே இந்த ஃபார்முலால சப்ஸ்டிட் பண்ண போறோம் ஓகே சோ தி நெக்ஸ்ட் பார்ட் இஸ் T R plus 1 equal to NCR என்னோட வேல்யூ என்ன 2n இல்லையா முதல்ல சப்ஸ்டிட்யூஷன் பண்ணிக்கலாம் C R ஓட வேல்யூ as it is R X ஓட வேல்யூ 1 to the power of n ஓட வேல்யூ 2n இங்க minus R and A ஓட வேல்யூ X to the power of R சப்ஸ்டிட்யூஷன் முடிஞ்சிருச்சு இப்போ இந்த 1 ஓட பவர்ல எது இருந்தாலும் அது 1 தான் இல்லையா நோ சேஞ்சஸ் சோ T R plus 1 is equal to 2n cr x to the power of r okay idhula endha changes um kedaiyadhu ipo nama enna seiyapora let it be the equation number 1 idhula irundhu romba mukkiyamaana vishayam kavanikkanum indha power pathina idu 2n la irukku sum number 6 la 2n nu dhaan irukum ana the term independent of x nu oru vaartha irukum inge pathina middle term appdin kuduthirupanga middle term nu sollumbodhu idu odd ah alladhu even ah angiradhu solla vendiyadhu namakku kattayam 2 power n என்றது நம்ம பொறுத்த வரைக்கும் even therefore இல்லாத even அப்படிங்கன எழுதணும் ஏன்னா நீங்க என்ன டம் குடுக்குறீங்களோ அது கட்டாயம் எழுதணும் since n is equal to 2n since n is equal to 2n அப்படிங்கிறதுனால which is even okay the middle term is even ஆ இருந்தா the middle term is tn by 2 plus 1 okay அப்ப t n by 2 plus 1 அப்படிங்கிறது நம்ம என்னோட வேல்யூ என்ன t 2 n by 2 plus 1 n க்கு பதிலா நாம என்ன வச்சிருக்கோம் 2 n அப்படினு கொடுத்திருக்காங்க சம்ல அந்த வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணும்போது இந்த 2 வந்து 2 கட் ஆயிடும் we get t n plus 1 நமக்கு கிடைச்சிரும் ஓகே therefore put r is equal to n ஏன்னா இங்க நம்ம r ஓட வேல்யூ நமக்கு என்ன வாயிடுச்சு n ஆயிடுச்சு therefore இந்த ஈக்குவேஷன் நம்பர் 1 ல நாம என்ன சப்ஸ்டிட் பண்ணப் போறோம் r is equal to n அப்படினு இன் ஈக்குவேஷன் 1 ல சப்ஸ்டிட் பண்ணப் போறோம் therefore t n plus 1 னு ஆகும் which is equal to 2n c n x to the power of r க்கு பதிலா என்ன ஆயிடுது n ஆயிடுது ஓகே இப்போ இத நம்ம என்ன செய்யப் போறோம்னா फैक्टोरियल प्रोसीजर நாம வந்து ஏற்கனவே பார்த்திருக்கோம் இல்லையா இந்த 2n cn க்கு மட்டும் நாம फैक्टोरियल प्रोसीजर அந்த ஃபார்முலா போட போறோம் காம்பினேஷன் प्रोसीजर அப்ப என்ன வரும் 2n ஃபேக்டோரியல் டிவைடட் பை n ஃபேக்டோரியல் இன்டு n minus r ஃபேக்டோரியல் அப்படிங்கிறது 2n minus r ஃபேக்டோரியல் rங்கிறது n சோ n 2n minus nங்கிறது n ஃபேக்டோரியல் வரும் கிட்டத்தட்ட இது வந்து சம் நம்பர் 6 மாதிரியே தான் வரும் ஓகே சோ இப்ப இந்த 2n फैक्टोरियल डिवाइडेड बाय n इनटू n फैक्टोरियल इनटू n फैक्टोरियल இப்ப எக்ஸ்பாண்ட் பண்ணப் போறோம் 2n இன்டூ 2n minus 1 2n minus 2 ஏனா ஒண்ணுنا குறஞ்சிட்டே வரும் இல்லையா and so on கொஞ்சம் கொஞ்சமா குறஞ்சிட்டு வந்து 4 இன்டூ 3 இன்டூ 2 இன்டூ 1 அப்படி வந்துரும் and as well நமக்கு கிட்ட சம்ல பாத்தீங்கன்னா இந்த இடத்துல என்ன இருக்கு x to the power of n னு இருக்கு ஓகே அப்ப இங்க x to the power of n அப்படினு வந்துரும் डिनामेटर नाम यूशल से फैक्टोरियल इंटू एन फैक्टोरियल इंपना सेप्रेटिंग
separating odd and even terms. Odd and even terms. Common எடுத்துட்டோம்னா நமக்கு n factorial cancel ஆறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சோ நம்ம என்ன செய்யலாம்னா ஃபர்ஸ்ட் ஈவன் டம்ஸ் எடுத்துறலாம். 2n into 2n minus 2 into 2n minus 4 and so on. அப்படியே 4 ல வந்து 2 ல நின்னுடும். ஓகே. ஏனா ஈவன் டம்ஸ் ஃபர்ஸ்ட் எடுக்கறோம். அடுத்ததா ஆட் டம்ஸ். இதெல்லாம் இல்லாம இருக்கிற ஆட் டம்ஸ். எது எதுனா இது 2n minus 1 அடுத்ததா 2n minus 3 அடுத்ததா 2n minus 5 and so on up to 3 ல வந்து 1 ல முடிஞ்சிரும். And as it is x power n வெளியில இருக்கு. நியூமரேட்டர் பார்ட்ல முடிஞ்சிருச்சு வர்க். அடுத்ததா டினாமினேட்டர் பார்ட் போட போறோம். அதுலயும் as it is n factorial into n factorial. இப்போ இந்த ஈவன் டம் இருக்கு இல்லையா, அண்டர்லைன் பண்ற பாருங்க. இந்த ஈவன் டம்ஸ் இருக்கு இல்லையா, இதுல இருந்து நாம என்ன எடுக்கலாம்னா 2 காமனா எடுத்துறலாம். 2 பவர் n ன்னு எடுத்துறலாம். ஏன்னா அடுத்தடுத்த டம்ஸ்ல வரும்போது 2 பவர் n னா ஒரு ஒரு டம்ல இருந்து 2 எடுக்கும்போது பவர் n ல வந்துராது. இப்போ உதாரணமா ஃபர்ஸ்ட் டம்ல இருந்து 2 எடுக்கறோம், அடுத்த டம்ல இருந்து இன்னொரு 2 எடுக்கறோம், அடுத்த டம்ல இருந்து இன்னொரு 2 எடுக்கறோம்னா இது 2 பவர் 1 2 பவர் 2 2 பவர் 3 னு போயிட்டே இருக்கும். அதனால என்ன பண்ணனும், n டம்ஸ் வரைக்கும் வரும்போது 2 பவர் n னு எடுத்துக்கலாம் அத. சோ தேர்ஃபோர் 2 பவர் n அப்படி எடுத்துட்டோம்னா நம்ம இந்த போக மீதி இருக்கிற டம்ஸ் என்னென்னலாம் இருக்கும்னு எழுதலாம் தனியா. n into n minus 1 into n minus 2 and so on up to 2 1 ல வந்து நின்னுடும். ஓகே. அடுத்ததா இதுல நம்ம எந்த சேஞ்சஸும் பண்ண போறது இல்ல. 2n minus 1 2n minus 3 and 2n minus 5 and so on 3 and 1 லாஸ்ட் அவில x power n. ஓகே. டினாமினேட்டர்ல as it is நம்ம மேல ஸ்டெப்ல என்ன இருக்கோ n factorial into n factorial அதே அப்படியே வச்சுக்க போறோம். ஓகே. இப்போ கேன்சல் பண்ண போறோம். இப்போ இந்த அண்டர்லைன் பண்ற இந்த பார்ட்ட நாம என்னன்னு போடலாம்னா 2 பவர் n வெளியில இருக்கு இன்டு இத n ஃபேக்டோரியல் அப்படினு போட்டுக்க முடியும். ஓகே. கிட்டத்தட்ட மீண்டும் ஒரு முறை சொல்றேன், 6th சம்ல போட்ட மாதிரி மீதி உள்ள ரெஸ்ட் ஆஃப் தி டம்ஸ் அதேதான். 2n minus 3 and 2n minus 5 and so on 3 ல வந்து 1 ல முடிஞ்சிரும். வெளியில ஒரு x பவர் n இருக்கு. ஓகே. டிவைடட் பை n ஃபேக்டோரியல் இன்டு n ஃபேக்டோரியல். ஒரு n ஃபேக்டோரியலுக்கும் ஒரு n ஃபேக்டோரியலுக்கும் நாம கட் பண்ணிக்கலாம். எழுத போறோம் எப்படின்னா ரிவர்ஸ் டம் 1 3 and so on. ரிவர்ஸ்ல எழுதும் போது 2n minus 5 and 2n minus 3 and 2n minus 1 இருக்கும். வெளியில ஒரு 2n இருக்கும், 2 பவர் n இருக்கும், தோவர் x பவர் n இருக்கும். ஓகே. டிவைடட் பை ஒரே ஒரு n ஃபேக்டோரியல். நாம என்ன பண்ணலாம்னா புக்ல ஆன்சர் படி போடணும்னா புக்ல பாத்தீங்கன்னா இந்த டம்ஸ் கொடுத்துருக்க மாட்டாங்க, இந்த டம்ஸ் கொடுத்துருக்க மாட்டாங்க. இதுக்கு பதிலா நம்ம டாட் டாட் அப்படின்னு போட்டு நம்ம எக்ஸ்ட்ரா அப் டு அப்படின்னு போட்டுக்கலாம். இல்ல நம்ம இது இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட மெத்தட் புக் ஆன்சர் வர்ற மாதிரி போடணும்னா அதுதான் ப்ரொசீஜர். தேர்ஃபோர் டி என் பிளஸ் 1 நமக்கு ஃபைனலா நமக்கு லெஃப்ட் சைடில் வரப்போற ஆன்சர் இதுதான். தேர்ஃபோர் ஹென்ஸ் ப்ரூவ்ட். இது வந்து ஒரு 5 மார்க் அல்லது 3 மார்க் கம்பல்சரியில் கேட்குற அளவுக்கு ஒர்த்தான சம்மு. நிச்சயமாக இது ஒரு 99% வந்து சம் நம்பர் 6 மேட்ச் ஆகும். நான் நடத்தின இந்த சம் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஸ்டூடெண்ட்ஸ். தேங்க்யூ.